நான் தாயான பிறகு. என் கண்களை கண்மையிட்டு அழகு பார்த்தவளின் கண்கள் என்னை பற்றி கவலையில் கருவலயத்தோடு இருப்பதை கவனிக்காது போனேனோ? என்னை இட்டு இருக்க பின்னலிட்டு நெருக்க வளர வேண்டும் என்று வெந்தயம் தேய்த்து வேந்தனின் தலையிலுள்ள கிரீடமாக என் கூந்தலை பாதுகாத்தவள் தன் கூந்தலை பின்னலாவது இட்டாளா என்று ஓர் முறை பாராமல் போனேனே. சினிங்கியபடி சிக்கெடுத்து கொண்டேன். சிக்கெடுப்பவளின் கூந்தல் சீண்ட ஆளில்லாத சித்திரமாய் சிதறிப்போனதை ஓர் முறை சிந்திக்காமல் போனேனே. சிலையாய் சிதுக்கும் என் சிகை அலங்காரம் செய்யும் அவளின் சிகை அலங்காரம் சிக்குடன் சேர்த்து வைத்த கொண்டை என்பதை கவனிக்காமல் போனேனே. இரவோ பகலோ வெயிலோ மழையோ பனியோ அவளின் சகாப்தம் சமையல் கட்டியின் சுழற்சியில் சுழன்றோடியது என்பதை நான் தாயான பிறகுதான் உணர்கிறேன். சடைமுடியுடன் சிவனை சிந்தித்தால் அவன் சித்தன். சிக்கிய முடியுடன் தன்னை கவனித்துக் கொள்ளாது தன் பிள்ளைகளை சிந்திக்கும் தாய் இருவருமே ஒன்று. சித்தரை வணங்குகிறோம் தாயை.